Hi, hello, assalamualaikum, welcome to Rjcornor. இன்னைக்கான வீடியோ பாத்தீங்கன்னா used electronics சேல் பண்ற ஷாப் தான் பார்க்க போறோம். நம்ம இப்ப நின்னுட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா Voicetel used electronics ஷாப்ல தான் நின்னுட்டு இருக்கோம். and இங்க பாத்தீங்கன்னா used washing machineலயே பாத்தீங்கன்னா front load, top load, fully automatic, semi automatic சொன்ன மாதிரி எல்லா மாடல்ஸுமே இங்க வச்சிருக்காங்க. and அது மட்டும் இல்லைங்க, fridges பாத்தீங்கன்னா single door, double door, latest மாடல் வரைக்குமே இங்க அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் ஏசி, ஹோம் தியேட்டர் சொன்ன மாதிரி எல்லா எலக்ட்ரானிக் யூஸ்டு திங்ஸுமே இவங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க சேல் பண்ற எல்லா திங்ஸுக்குமே பாத்தீங்கன்னா சர்வீஸ் கேரண்டி வாரண்டியோடு கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் உங்க வீட்டில் ஏதாவது எலக்ட்ரானிக் பொருட்கள் வந்து ரிப்பேர் ஆனா கூட இவங்க சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவும் ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ சூப்பரான இந்த ஷாப் எங்க லொகேட்டா இருக்குங்கிறது நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ செக் பண்ணிக்கோங்க. நீங்க எத்தனை வருஷமா இந்த ஷாப் வச்சிருக்கீங்க? ஷாப் நம்ம ஒரு 5 இயர்ஸா வச்சிருக்கோம். நீங்க என்னென்ன ஐட்டம்ஸ் வச்சிருக்கீங்க? நம்ம ஃபுல்லா யூஸ்டு எலக்ட்ரானிக்கல்ஸ் ஐட்டம் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், ஏசி அண்ட் யூஸ்டு ஐட்டம்ஸ். இந்த எலக்ட்ரானிக் குட்ஸ் என்ன ஐட்டம்ஸ் வேணாலும் ஒரு ஹோம் தியேட்டரு எல்லாமே நம்மள்ட்ட வரும். நம்ம ஷோரூமில் எக்ஸ்சேஞ்ச் பீச்சஸ் ஃபுல்லாக எடுத்து ரன்னிங் கண்டிஷனோட பண்ணி கொடுத்துருவோம். ரன்னிங் இல்லாமல் வர்றது வந்து மட்டும் ரெடி பண்ணி ரீஒர்க் பண்ணி பக்காவாக சேல் பண்ணிகிட்ருக்கோம். டோர் டெலிவரி நாங்களே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு ஒரு சின்ன சார்ஜஸ் மட்டும் வரும். நம்ம ஓன் வெஹிக்கிள் கிடையாது, நாங்கள் அரேஞ்ச் பண்ணி அதை பண்ணி கொடுத்துருவோங்க. ஆன்லைன் புக்கிங் பார்த்தீங்கன்னா நாங்கள் எஸ்டி கொரியரோட டைப் வச்சுருக்கோம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே லோக்கலில் உள்ளவங்கிறப்போ ஒரு 25 கிலோமீட்டர்ஸ்குள்ளே திருப்பூருக்கெல்லாம் நார்மலாக ஆட்டோவில் போயிட்டுருக்கு. வெளியே அவுட்டர்லேருந்து வரவங்கனால முடியாதுல்ல, பழனி, திண்டுக்கல், தேனி, இப்போ நாங்கள் சென்னை வரைக்கும் கூட கொடுத்துருக்கோம். சென்னையில் உள்ள கஸ்டமருக்கு எஸ்டி கொரியர் டைப் பண்ணி இங்கேருந்து நாங்கள் எஸ்டி கொரியர் பார்சல் பண்ணிடுவோம். சென்னையில் இருக்கிற பிரான்ச் எஸ்டி கொரியர் ஆஃபீஸ்லேருந்து அவங்களுக்கு ஆட்டோவில் அவங்க வீட்டுக்கே போய் சென்ட் ஆகிற அளவுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கும் சின்ன சார்ஜஸ் மட்டும் வரும். அது வந்து பேக்கிங் சார்ஜஸ் ப்ளஸ் டெலிவரி சார்ஜோடு சேர்ந்து வருங்க. இப்போ இங்கே ஆட்டோக்கு எப்படி சார்ஜஸ் வருதோ அந்த மாதிரி சின்ன சார்ஜஸ் மட்டும் அந்த இதுக்கு வருங்க. தாராளமாக பார்க்கலாங்க, வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குடோனில் தான் இருக்கோம். இங்கே தான் நம்ம ஸ்டாக்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே ஃப்ரிட்ஜஸ்ஸு, வாஷிங் மிஷின் ப்ளஸ் ஏசி எல்லாமே இங்கே தான் கொண்டு வருவோம். இங்கே ஏசி இருக்குங்க சிஸ்டர், வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வச்சுருக்கோம் பாருங்கள். இது வந்து ஃப்ரண்ட் லோட் மாடல் டைப்புன்னு சொல்லுவாங்க. இதில் ஐஎஃப்பி வரும், சாம்சங், எல்ஜி, வேர்ல்ஃபூல் எல்லா பிராண்ட்லேயும் நம்மள்ட்ட வரும். இதில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7500 வரும் ஃப்ரண்ட் லோடு. இதில் வந்து மட்டும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸ்லேயே 20,000 வரைக்குமெல்லாம் கூட மாடல்ஸ் வருங்க. அதாவது லிட்டர் கெப்பாசிட்டி ஜாஸ்தியாக அந்த கேஜிஸ் ஜாஸ்தியாக நமக்கு ப்ரைஸ் வைஸில் சேஞ்சஸ் ஆகும். இது பார்த்தீங்கன்னா 5 kg தான். இது வந்து 6.5 kg அந்த மாதிரி வர்றதோட மாடல்ஸு. ப்ரோ, உங்ககிட்ட வந்து இப்போ நாங்கள் வாஷிங் மிஷின், ஏசி, ஃப்ரிட்ஜெலாம் நாங்கள் வாங்குறோம் இல்லையா, அதில் ப்ராப்ளம் வச்சு நீங்கள் சர்வீஸ் பண்ணி தருவீங்களா? அதுதான் கேரண்டி போட்டு பில் போட்டு கொடுத்துட்றேங்க. 6 month சர்வீஸ் வாரண்டியோடு நாங்கள் உங்களுக்கு ஒரு கார்டு கொடுத்துருவோம். 6 month ஃப்ரிட்ஜ் மட்டும் இல்லாமல் வாஷிங் மிஷினுக்கு, ஏசிக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் சர்வீஸ் வாரண்டி செகண்ட்ஸுக்கு கொடுத்துட்ருக்கோம். தாராளமாக நம்ம பார்க்குற சேனல்ஸ் உள்ள கஸ்டமர்ஸே யாராச்சும் நம்ம நம்பர் கீழே கொடுத்துருப்போம். அதில் பார்த்து உங்களுக்கு ஏதோ சர்வீஸ் இஷ்யூன்னு தேவைன்னாலும் கூட நம்ம நம்பர் காண்டாக்ட் பண்ணலாம். கீழே காண்டாக்ட் நம்பர் அதில் கொடுத்துருப்போம் பாருங்கள். உங்களுக்கு எதாவது டவுட்ஸ்னாலும் கூட உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் கூட நான் பண்ணித்தரேன். ப்ளஸ் உங்களுக்கு அதுக்கு எவ்வளோ சார்ஜஸ் வரும் என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னாலும் நான் சொல்லி கொடுத்துட்றேன். உங்களுக்கு மாடல்ஸ் நீங்கள் அனுப்பிட்டிங்கன்னா போதும், இதாங்க என்னோடய ஃப்ரிட்ஜ், இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா அந்த ப்ராப்ளத்துக்கு என்ன ப்ரைஸ் வரும், சர்வீஸ் சார்ஜ்னு சொல்லிடுவோம். நாங்கள் ஆன்சைட்லேயே வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். மாடலுங்க எல்ஜி பிராண்டு. இது பார்த்தீங்கன்னா 6.2 kg. சாம்சங் பிராண்டு, எல்ஜி பிராண்டு எல்லாமே வரும். இது வந்து எல்ஜிங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா இது ஐஎஃப்பி, நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி ஃப்ரண்ட் லோட் மாடலு. இது வந்து ஒன்னிடாங்க. இது உங்களுக்கு டாப் லோட் மாடல் தான். அதுபோக இந்த மாதிரி மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா இது செமி ஆட்டோமேட்டிக்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மாடல்ஸ் வரும். எல்லாமே ஃபுல்லாக செக்கிங் பண்ணதோட இதுதான் வரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுத்துருவோம். ஃபுல் இங்கேயே நமக்கு வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. ஃபுல்லாகவே இங்கேயே நாங்கள் ரன்னிங் பண்ணி டோட்டலாக செக் பண்ணி பார்த்து எங்கள் மனசு திருப்திக்கு அப்புறம் தான் நாங்கள் கஸ்டமருக்கு நாங்கள் சேல் பண்ணுறோங்க. ஆக்சுவலாக நம்ம பார்த்துருக்கிறது இன்னத்த ஸ்டாக் மட்டும்தான். நம்மளுக்கு ரெகுலராக ஸ்டாக்ஸ் வந்துகிட்டே இருக்கும், மூவ் ஆகிட்டே இருக்கும். சேல்ஸ் ஆக பீசஸ் வந்துகிட்டே இருக்கும் நம்மள்கிட்ட. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு மாடல்ஸ் வர உங்களுக்கு ஃபோட்டோஸ் வேணுனாலும் நாங்கள் ஷேர் பண்ணி கொடுக்குறோம். வாட்ஸ்அப் நம்பர் அதில் கீழே இருக்கும். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஃபோட்டோஸ் வேணும், நீங்கள் வர முடியல அப்படின்னா கூட நான் உங்களுக்கு அதில் ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணி கொடுப்பேன். இன்றைக்கி இருக்கிற ஸ்டாக் இது, நெக்ஸ்ட்டு இன்னும் நிறைய மாடல்ஸ் வரும். உங்களுக்கு தேவைங்கிறப்ப என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு இல்லைங்க சிஸ்டர். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ் வருங்க. இந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த டிசைனிங்ஸ் வைஸில் வரும், லேட்டஸ்ட் மாடல்ஸ் வரும்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5000 ரேஞ்ச் வரும் இந்த 2 மாடல்ஸு. இது பார்க்கும்போது கொஞ்சம் கலரோட இதுக்கு வேண்டி உங்களுக்கு ஒரு 5500 அந்த மாதிரி வரும். மாடல்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் லிட்டர் கெப்பாசிட்டி சேமாக 190 தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு லுக் வைஸ் பார்க்கும்போது சேஞ்சஸ் ஆகும். இதே இதில் பார்த்தீங்கன்னா இது சிங்கிள் டோர் தான், ஆனால் 7500 வரும் உங்களுக்கு. இது ஏன் அந்த ப்ரைஸ்னால் அந்த டிசைனிங் இருக்கிறதுனால. ஆனால் மற்றபடி லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள கூலிங் கண்ட்ரோல் எல்லாமே சேம் தான் இருக்கும். இந்த லுக் வைஸ் சேஞ்ச் ஆகும்போது ப்ரைஸ் வைஸ் நமக்கு சேஞ்ச் ஆயிருங்க. டபுள் டோரில் பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிள் டோர் நான் சொன்ன மாதிரியே தாங்க. டபுள் டோர்லேயும் இந்த ஃப்ளாட் டிசைனிங் வரும், ப்ளைன் மாடல்ஸ் வரும். ஸ்டார்டிங் ரேஞ்ச் அதில் 7000ங்க. மாடல்ஸை பொறுத்து ப்ரைஸ் ரேஞ்ச் டிஃபர் ஆகும். ஒரு 8000, 9500, 11500, 25000 வரைக்கும் நாங்கள் செகண்ட்ஸ்லேயே பண்ணிகிட்ருக்கோம். இப்போ 25 மாடல் பார்த்தீங்கன்னா 75000 அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ரேட் வரும். ஆனால் கண்டிஷன் எல்லாத்துக்குமே ஃபுல் அண்ட் ஃபுல் கேரண்டியோடு நாங்கள் கொடுத்துருவோங்க. இதாக அந்த மாடல்ஸ் வேணால் பாருங்கள், தான் மாடல்ஸ் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 7000 வருங்க. இதெல்லாம் மேக்ஸிமம் இந்த ஹோட்டல் சூஸ்க்கு ப்ளஸ் இந்த ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கவங்க அந்த மாதிரி மேக்ஸிமம் வந்து நம்மள்ட்ட வாங்குவாங்க. நிறைய மாடல்ஸ் வருங்க, டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வந்துகிட்டே இருக்கும் நம்மள்ட்ட மாடல். ஆமாம் பாருங்கள், உள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னா லுக் வைஸில் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 9500 அந்த மாதிரி தான் வரும். இதுவும் அதே மாதிரி தான் ஹையர் பிராண்டு பண்ணி கொடுத்துருவோங்க. அப்போ வெளியூருக்குலாம் ப்ராப்ளம்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வெளியூருக்கு ப்ராப்ளம்னா இப்போ இங்கே வந்து மட்டும் எப்படி சர்வீஸர் வர்றாங்களோ அங்கே அதே மாதிரி நீங்கள் சர்வீஸர் மட்டும் நீங்கள் இது பண்ணிக்குவீங்க, அரேஞ்ச் பண்ணிக்குவீங்க. அதுக்கு என்ன ஸ்பேர் அவங்க தேவைப்படுதுன்னு சொல்கிறாங்களோ அந்த ஸ்பேர் நாங்கள் கொடுத்து விட்ருவோம் உங்களுக்கு. 1000 வருங்க. இதெல்லாம் மேக்ஸிமம் அந்த ஹோட்டல் யூஸ்க்கு வந்து வாங்குவாங்க, ஷவர்மா கடை, மளிகை கடை அந்த மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டோரில் கொஞ்சம் பெரிய மாடலுங்க, 10000 பட்ஜெட் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷவர்மா ஷாப்பு, அப்புறம் இந்த ஹோட்டல்ஸ் யூஸு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து மட்டும் நிறையா வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. மேக்ஸிமம் நம்மளோட வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த ஷாப் வச்சுருக்கிறவங்க தான் நிறைய பேர் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. ஃபேமிலி யூஸு, வீட்டு யூஸ்க்கெல்லாம் இது பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அந்த ஃப்ளாட் டிசைனிங் மாதிரி மாடல்ஸ் தான் மேக்ஸிமம் போயிட்டுருக்குங்க. 7500 வரும். ஆக்சுவலாக இப்போ நம்ம பார்த்துருக்கிறது நம்ம ஷாப்பில் உள்ள ஸ்டாக்ஸ் மட்டும்தான். இதுபோக நாங்கள் குடோன்லேயும் ஸ்டாக்ஸ் வச்சுருக்கோம். இன்னும் மாடல்ஸ் அடுத்தடுத்து எங்கள்கிட்ட வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா மேக்ஸிமம் நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்சேஞ்ச் பீஸ் எடுக்கிறதுனால நிறையா வெரைட்டிஸ் வந்துகிட்டே இருக்கும் மாடல்ஸு. உங்களுக்கு ஒரு வேளை இன்னும் பார்க்கணுன்னா நம்ம ஷாப் போக குடோன்லேயும் மாடல்ஸ் இருக்குது, அங்கேயும் நாங்கள் உங்களுக்கு கூட்டிகிட்டு போய் காமிச்சு தருவோம். நீங்கள் நேரில் கண்டிப்பாக ஒரு விசிட் பண்ணுங்கள். நம்ம ஷாப் லொக்கேட் ஆகிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நியர் ஹெச்எம்ஆர் ஹோட்டல், ஆத்துப்பாலம். நம்ம மெயினாக இங்கே தெரியணுன்னா சிட்டியோட இதில் உக்கடம் இருக்குல்லங்க, உக்கடத்துலேருந்து கரெக்டாக 2வது ஸ்டாப்புங்க. ஆத்துப்பாலம் பஸ் ஸ்டாப் சொல்லுவாங்க. நியர் ஹெச்எம்ஆர் ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் நம்ம கடை இருக்குங்க. வீடியோ எடுத்த ஆர்ஜே சிஸ்டர்ஸ்க்கு ரொம்ப தேங்க்ஸ். நீங்கள் இன்னும் மேலும் வளர இறைவனை பிரார்த்திக்கிறேன்.